சாப்பிட்ற கொடா பண்ண சாப்பிட்ற மூஞ்ச பாரு நான் தான் சாப்பிடணும் தம்பி இந்த பண்ணுக்கட்டியே சாப்பிடும் நைனா லைப்ரரியில் எல்லா புக்கும் இருக்கும் ஆனால் ஒரு புக்கு மட்டும் இருக்காது என்ன புக்குன்னு தெரியுமா? தெரியலையாப்பா. அடியே உனக்கு தெரியுமா? எனக்கா தெரியலங்க அவன்கிட்ட கேளுங்க. என்ன புக்குப்பா? புக்கு நைனா. சார் நீங்கள் பூனையாக பிறந்ததை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அதை ஏன் மேடம் கேட்குறீங்க? ரொம்ப கஷ்டம் மேடம். என்ன சார் சொல்கிறீங்க? புரியலையே, கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள். சொல்கிறேன் மேடம். நாங்கள் பாட்டுக்கும் தெருவில் விளாண்டுட்டு இருப்போம். உங்களை மாரி 4 பேர் திடீர்னு கும்பலாக வந்ததும் பயத்தில் தெரியாமல் குறுக்க ஓடிடுவோம். அப்போ சொல்லுவாங்க மேடம் ஒரு வார்த்தை, போறாம்பர் அபசகனம் முடிச்சவன், இவனை பார்த்துட்டு போனால் ஒரு வேலையும் விளங்காதுன்னு திட்டுவாங்க மேடம். நாங்கள் என்ன மேடம் பண்ணுறது? எங்களை வாங்கி வீட்டுக்குள்ளே வச்சு கொஞ்சம் கொள்ள மட்டும் அபசகனமாக தெரியல எங்களுக்கு. ஆனால் பயத்தில் தெரியாதனமா குறுக்க ஓடினா மட்டும் உங்களுக்கு அபசகனமாக தெரியுதுல்ல. ஏன் மேடம் இப்படி கஷ்டப்படுத்துறீங்க எங்களைய?